what we have today. Plastic eat apple gulla. Here we have the slime or clay, whatever you call. பார்க்க நல்லா இருக்கு, ஆனா the sound தான் கொஞ்சம் கூட டாலரேட் பண்ண முடியாத அளவுக்கு. போதும். வா, ரொம்ப அழகா இருக்கு. வேஸ்டிங் ஃபுட்டு, இடியட். வாவ், ஐம் ஹியர் ஃபார் திஸ். எவ்வளோ அழகா இருக்குல்ல, மெல்ட் ஆகுது. வாவ் பீப்புள். ஓ, செருப்பு அதுலேருந்து தான் பண்ணுறாங்களா? ஐ டோன்ட் நோ தட். என்ன வடை சுட போறியாயா? போவனான்னு உள்ள குண்டா திருப்பி போடுமா? சொல்ற பேச்ச கேளு. எவ்வளோ அழகா போச்சு உள்ள. ஓகே, மழை பெய்யல, பின்னாடி தண்ணி போதா பாத்ரூம்ல? அவ சாப்பிட்றத கூட டாலரேட் பண்ணிக்கலாம், ஆனா அந்த டிப்பு வந்து இது வரைக்கும் நான் உலகத்துல பார்க்காத ஒரு டிப்பா இருக்கு. அதோட கன்சிஸ்டன்சியும் கலரும் எதையோ ஞாபகப்படுத்துது. குடமிளகா வேறையா? தின்னு, சிக்கிக்காம தண்ணியை குடி. போதும், சிரிச்சது. நிறுத்த மாட்டா, ஃபுல்லா சாப்பிடுவல. ஓ, கை கை கையோட வந்துருச்சு, கால் கையோட வந்துருச்சு. break it. Yes, I like that. பக்கத்துல பாரு. நம்மள மாதிரியே அவனும் ஆச்சரியமாயிட்டான். Glass things making always wins actually. சூப்பரா இருக்குல்ல? ஆனா அது பார்க்க டெலிஷியஸா இருந்தாலும் அது எவ்வளோ ஹீட்டா, எவ்வளோ ஹாட்டா இருக்குன்றது. குட், satisfied. ஆப்ரேட்டிங் ஆரஞ்ச். காதுக்குள்ள விட்டு கொடாயிற மாதிரியே இருக்கு நமக்கு. எதுக்கு அந்த ஆப்ரேஷன்? ஐயா, பல்லு வெளியில வர அளவுக்கு. And the next trick is called the hospital. Hospital flip. Why is it called a hospital? எதுக்குடா அதுல இறங்கி போன? போச்சு. வாழ்க்கை என்னும் ஓடம் கிழிஞ்சி போச்சு பாட்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அவ்வளோதான். உங்களை நான் மீண்டும் இன்னொரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். டாடா.